டியர்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல் வாய்ஸ் ஆஃப் வினோதினி. நம்ம ஒரு தாய்லாந்து ட்ராமா பார்க்க ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இந்த ட்ராமாவோட நேம் வந்து லேக் நக் ஃபாக். இதை நான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணான்னு கூட தெரியல. ரொம்ப சூப்பரான ஃபேண்டசி ட்ராமாங்க. இந்த கதையை வந்து எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஜஸ்ட் ஒரு 80% தான். ஏன்னா இந்த கதையை நான் பார்த்தப்போ இது வரைக்கும் எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் பார்த்த கொரியன் ட்ராமா, ஜாப்பனீஸ் ட்ராமா, எல்லா தாய்லாந்து ட்ராமாஸ்ல இருந்தும் இந்த ஸ்டோரி கொஞ்சம் வேறையாக எனக்கு தெரிஞ்சது. அடடே நல்லா இருக்கே, டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, ஆச்சரியக்குறி அப்படிங்கிற மாதிரி இருந்தது. மேபி நீங்கள் பார்த்துருக்கலாம், அதனால ஒரு 80% சொன்னேன். இந்த ட்ராமாவை பற்றின ஒன்லைனரோ இந்த ட்ராமாவை ஆஹா ஓஹோவோ அப்படின்ட்டு நான் இப்போவே புகழ விரும்பலை. எல்லாத்தையுமே இந்த ட்ராமாவோட ஃபைனல் பாட்டை முடிக்கிறப்ப நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ட்ராமாக்குள்ளே போயிடலாம். இந்த ட்ராமாவோட எபிசோடோட ஃபர்ஸ்ட் சீனில் ஒரு பெரிய வீட்டை கட்டுறாங்க. பார்க்குறதுக்கே பேலஸ் மாதிரி இருக்குது. இவங்க தான் நம்ம கதையோட ஹீரோயின். இவங்க பேர் லலித். இந்த லலித்தை யாருமே லலித்துன்னு கூப்பிட மாட்டாங்க, பியூட்டின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா பியூட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற பொண்ணு, அது மட்டும் இல்லாமல் சூப்பரான மாடலும் கூட லலித். அதாவது நம்ம ஹீரோயின் பியூட்டி மட்டும் இருக்கிற இந்த வீட்டுக்குள்ளே அவ்வளோ ஒர்க்கர்ஸ் வந்து இருக்கிறாங்க. இவங்க ஸ்விம்மிங் பூல்லேருந்து உள்ளே போகிறதுக்குள்ளே எல்லாரும் வாக்கி டாக்கியில் வராங்க, மேடம் வராங்க, அலர்ட் ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடே பரபரன்னு ஆகுது. ரொம்ப பயங்கரமான ஆளாக இருப்பாங்களோ அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ ஒரு புறா இவங்க மேலே கக்கா போயிடுது. அவ்வளோதான், அந்த புறாவை பிடிங்க கொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்வெண்ட் எல்லாம் விரட்டி விடுறாங்க. இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு இருக்கிற எல்லைக்கிட்டேயே புறா வரக்கூடாது அப்படின்னு சொல்ல சர்வெண்ட்லேருந்து புறாவை துரத்த ட்ரை பண்ணுறாங்க. புறாவை பிடிக்க முடியுமா? அப்படி எல்லா சர்வெண்ட்ஸும் துரத்திட்டு இருக்கிறப்போ சர்வெண்ட்டுக்கு கோவம் வந்துடுது. இவங்க என்னதான் பணக்காரியாக இருக்கட்டும், அழகியாக இருக்கட்டும், ஒரு புறா கக்கா போனதுக்கு இதெல்லாம் ரொம்ப ஓவராக இல்லை? புறாவுக்கு என்ன எல்லை இருக்குது? பறவைகள் எங்கே வேணாலும் வரும்ல, இருந்தாலும் காசு இருக்குது, அழகு இருக்குன்னு இந்த அம்மா ஓவராக ஆடுதுப்பா அப்படிங்கிறப்ப தான் ஒரு சர்வெண்ட் சொல்கிறாங்க, சும்மா ஒருத்தங்களை வந்து இப்படி திட்டிடாத, கண்டிப்பாக அவங்ககிட்ட ஆட்டிடியூட் இருக்குது, ஆனால் அவங்க நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளி. அவங்க ஏன் இந்தளவுக்கு பறவைகளை வெறுக்கிறாங்க அப்படின்னா, அவங்க அப்பா ப்ரைவேட் ஜெட்டில் போயிட்டு இருந்த சமயத்தில் பறவைகள் போய் ப்ரொஃபைலருக்குள்ளே மாட்டிக்கிச்சு. அதனால் அந்த ஃப்ளைட்டு கிராஷ் ஆகி அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப தான் 5 வருஷத்துக்கு முன்னே காட்டுறாங்க. ஆக்சுவலாக நம்ம ஹீரோயின் பியூட்டியில் இலையத்துக்கு பறவைகளை ரொம்ப பிடிக்கும், வீட்டில் வச்சு வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஹீரோயின் இப்போ எங்கேயும் ஃபாரினில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோயினோட சொந்த சித்தப்பா வராங்க, ஹீரோயினோட அப்பாவோட சொந்த தம்பி. சித்தப்பா, நான் வந்து ரொம்ப ஈகராக இருக்கேன், அப்பா பார்க்குறதுக்காக ஹாங்காங் போகணும் அப்படிங்கிறப்போ, மன்னிச்சிருமா, ஹாங்காங் கிடையாது, உன்னை நான் எங்கேயும் தாய்லாந்து கூப்பிட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு சித்தப்பா, ஏன் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்போ, மனசை தனப்படுத்திக்கோட தங்கம், உங்கள் அப்பா வந்துட்டு இருந்த அந்த ப்ரைவேட் ஜெட்டோட ப்ரொஃபைலரில் பறவைகள் வந்து மாட்டிக்கிட்டதுனால கிராஷ் ஆகி இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் உடஞ்சி போயிடுறாங்க. அம்மா வந்து சின்ன வயசுலேயே இறந்து போயிருப்பாங்க நம்ம ஹீரோயினுக்கு. இப்போ அப்பாவும் இறந்து போயிட்டு அப்படியே மனசு வந்து போயிடுறாங்க. அப்போ இவங்க நிறைய லவ் பேர்ட்ஸ் பறவைகளை வளர்த்துட்டு இருப்பாங்களா, அதோட கூடுக்கு ஃபீடு வைக்கிறப்போ அந்த கூட்டை திறந்து விட்டுருப்பாங்க. அதில் ஒரு பேர்ட் வந்து இவங்க ஷோல்டரில் உட்காந்துக்குது. இந்த மாதிரி ஒரு பறவையால் தானே நம்ம அப்பாவோட உயிரே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனிருந்து பறவைகளை பார்த்தாலே இவங்க ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுவாங்க. இவங்களுக்கு ஒரு ஃபோபியா மாதிரி அது வர ஆரம்பிச்சிடும். அந்த சித்தப்பாக்கு அப்போ தெரியாது. அதுக்கப்புறமாக சித்தப்பாக்கு ஒரு பொண்ணு இருப்பா. இவ பேர் வந்து பாயல். நம்ம சித்தப்பா பொண்ணுன்னு சொல்லலாம், பாயல்னு சொல்லிக்கலாம். நம்ம ஹீரோயினோட பர்த்டேக்கு ஒரு கிஃப்ட்டை கொண்டு வந்து கொடுக்க, அதுவும் ஒரு பேர்டாக தான் இருக்கும். அதை பார்த்து ஹீரோயின் வீட்டையே 2 பண்ணியிருப்பாங்க. அப்போ அதை சித்தப்பா டாக்டர் கிட்டலாம் கூப்பிட்டு காமிக்க, இல்லை இது வந்து அவன் மனசளவில் ரொம்ப பாதிப்பு உண்டாக்கிடுச்சு, அதனால தான் இப்போ அப்படி கிரியேட் பண்ணுறா, இந்த பயத்தை உடனே அவகிட்ட இருந்து நீக்கிறது நல்லதுன்னு டாக்டர் சொல்லுவாங்க. ஆனால் ஹீரோயின் பண்ணுற அட்டுழியத்தை பார்த்துட்டு எனக்கு என்னமோ இது அவகிட்ட இருந்து அந்த பயத்தை, அந்த போபியாவை நீக்க முடியும்னு தெரியல, முடிஞ்ச அளவுக்கு அவள் பக்கத்தில் பறவைகளை வராமல் பார்த்துக்கோங்க, பறவைகள் வந்தாலே இந்த அளவுக்கு வந்து ரொம்ப அக்ரெசிவ் ஆகிடுறா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் சித்தப்பா கேட்டு அன்னையிலேருந்து சித்தப்பா தான் நம்ம ஹீரோயினை நல்லா பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ ப்ரெசென்ட்டில் வந்ததுமே இந்த வீட்டில் வந்து ஆன்டி ஜானன் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க தான் நம்ம ஹீரோயினுக்கு கொஞ்சம் க்ளோஸு. அவங்களும் சர்வெண்ட் தான், பட் ரொம்ப வருஷமாக பார்த்துக்கிறதுனால கொஞ்சம் க்ளோஸு. ஆன்டி ஜான் இந்த பறவை உள்ளே விட்டது யார், எல்லாரையும் வந்து உடனே ரிசைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இவங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் லேடியும் இருப்பாங்க. அவங்களும் வந்து மேடம் என்னது இது, உடனே எல்லாரையும் ஃபயர் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு ஆன்டி ஜான் நான் சொல்கிறது கேட்கலையா, எல்லாரையும் ரிசைன் பண்ண வைங்க, இல்லைன்னா எல்லாரையும் ஃபயர் பண்ணுங்க, சம்பளம் வேணும்னா 2-3 மாதம் கூடவே கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயின் கிட்ட அழகு இருக்குது, அறிவு இருக்குது, படிப்பு இருக்குது, அந்தஸ்து இருக்குது, கூடவே நிறைய ஈகோவும் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கிறவங்களுக்கு இந்த தலைகணம் திமிரு அழகாகவே தெரியாது. இதுதான் நம்ம ஹீரோயின். பயங்கரமான ஆட்டிடியூடான பொண்ணு. இந்த பக்கம் ஓரன் அப்படிங்கிற ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இந்த பொண்ணுக்கு நம்ம ஹீரோயினை ரொம்ப பிடிக்கும். அவங்களோட பியூட்டி பேஜஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா அப்பா வந்து என்ன ஓரன்னு கேட்கறதுக்கு இவங்க என்னோட ரோல் மாடல், இவங்க கூட சேர்ந்து நான் வாக் பண்ண போகிறேன்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு இவங்களை அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பியூட்டி பேஜில் இருக்கிற நம்ம ஹீரோயின் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் காட்டுறாங்க. ஓரனோட அம்மாவுக்கு இது யாருன்னு தெரியல, என்னங்க யாருங்க இது அப்படின்னு தன்னோட வீட்டுக்காரர்கிட்ட கேட்கறதுக்கு இந்த பொண்ணு
தனபா பபான் அப்படிங்கிற பெரிய கார்மெண்ட்ஸ் கம்பெனியில் மேஜர் ஷேர் வச்சிருக்கிறவரோட பொண்ணு. அவர் இப்போ தான் கொஞ்சம் 5 வருஷத்துக்கு முன்னாடி இறந்தாரு. அதே தனபா பவனில் தான் நம்மளுக்கு வருங்கால மருமகனாக வர போகிறவனும் ஷேர் ஹோல்டராக இருக்கான். அதாவது அவனோட அம்மா அப்பாவும் ஒரு ஷேர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் அதில் இந்த பொண்ணு தான் மேஜர் ஷேர் வச்சுருக்கா. நம்ம மருமகனோட அந்த கம்பெனியில் இந்த பொண்ணு சிஇஓவா ஃபியூச்சரில் வந்து இருக்க போகிறா அப்படின்னு இவர் சொல்லி முடிக்கிறப்போ, இந்த பொண்ணா பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி தெரியுது, இவளுக்கு சிஇஓ ஆகிற அளவுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறாங்க. எதுக்குமா தகுதி வேணும்? அவங்க அப்பா அந்த கார்மெண்ட்ஸில் மேஜர் ஷேர் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிஇஓ அப்படிங்கிறது போஸ்ட் தான், மற்றதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்குது, அவங்க சித்தப்பா அதை எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, சரிம்மா இப்படியே பேசிகிட்டு இருந்தா ஆச்சா, நீ வாக் பண்ண வேண்டாமா? அது இல்லாமல் வருங்காலம் உன்னோட கணவன் கூட வரல அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவை கிண்டல் பண்ணுறாங்க. ஓரன் வைக்கப்பட்டு போக இந்த பக்கம் நம்ம ஹீரோவோட அம்மா அப்பாவை காட்டுறாங்க. ஹீரோவோட பேர் வந்து டி. என்னடி இவன் இன்னும் ரெடியாக உட்காந்துட்டு இருக்கான், வேலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன நாள்னு மறந்துட்டான் போல இருக்குது அப்படிங்கிறப்போ, இதுதான் நம்ம ஹீரோவோட இன்ட்ரடக்ஷன். இல்லைப்பா நான் வரல, எனக்கு பிடிக்கல, நீங்களே போங்க, உங்களுக்கே தெரியும் எனக்கு லைலா தான் நம்ம ஹீரோயினை கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்காது. சின்ன வயசுலேருந்து எனக்கும் அவளுக்கும் நிறைய பேட் மெமரிஸ் தான் இருக்குது. அவள் ரொம்ப ஆட்டிடியூடான பொண்ணு, எனக்கு பிடிக்காதுங்கிறப்போ அவளுக்காக வர வேண்டாம்ப்பா, ஆனால் ஓரணும் தானே வாக் பண்ண போகிறேன், நீ கண்டிப்பாக வரணும். அதே மாதிரி சின்ன வயசில் இருந்த மாதிரி ஹீரோயின் இப்போவும் இருப்பான்னு நினைக்காத, கண்டிப்பாக மாறியிருப்பா அப்படிங்கிறாங்க. அவளா மாறியிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் போங்க நான் ரெடியாகி வரேன் அப்படின்ட்டு அம்மா அப்பாவை முன்னாடி அனுப்பிச்சிட்டு ஹீரோ டி வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்குறப்போ அதில் 3 குட்டி பசங்க இருக்காங்க. அதில் கண்ணாடி போட்டு குண்டாக இருக்கிறது தான் நம்ம ஹீரோ, சென்டரில் உட்காந்துட்டு இருக்கிறது நம்மளோட ஹீரோயின், இந்த பக்கம் உட்காந்து கீழே உட்காந்துட்டு இருக்கிறது சித்தப்பாவோட பொண்ணு. ஹீரோயினோட அப்பா கம்பெனியில் ஹீரோவோட அப்பாவும் ஒரு ஷேர் ஹோல்டராக இருக்கிறதுனால சின்ன வயசுலேருந்து எல்லாம் ஒன்றா தான் வளர்ந்துருப்பாங்க. சித்தப்பா பொண்ணு அப்படிங்கிறப்போ அவளும் வீட்லேயே தான் பாயாலும் இருந்திருப்பா. அந்த சமயத்தில் நம்ம ஹீரோயின் ரொம்ப டீஸ் பண்ணியிருப்பாங்க. நான் தான் பிரின்சஸ், நீ பிரின்ஸ் ஓட்டிட்டு வர்ற குண்டான குதிரை, ஃபேட்டி அப்படின்னு சொல்லிட்டு 4 கண் இருக்கிற ஃபேட்டின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணியிருப்பா. அப்போ இருந்துகிட்டே நம்ம ஹீரோயினும் கொஞ்சம் கூட பிடிச்சிருக்காது. இதெல்லாம் பார்த்துட்டு இப்படி இருக்கிற நீ இப்போவும் மாறி இருப்பியா, என்னால் நம்ப முடியல, ஏன்னா உன்னை பற்றி கேள்விப்படுற விஷயங்களும் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசே இல்லாமல் கிளம்ப ரெடி ஆகுறாங்க. அந்த பக்கம் வாக் ஷோவுக்காக நம்ம ஹீரோயின் வந்துடுறாங்க. ஆக்சுவலாக ஒயிட் கலர் பிளாக் கலர் தான் தீமே, நான் கோல்டன் கலரில் ட்ரெஸ் போட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இறங்க ப்ரெஸ் பீப்புளெல்லாம் அவங்கள சூழ்ந்துக்க இது தலைநன்னு பார்த்துட்டு இருந்த ஓரனோட அம்மா, அதாவது நம்மளோட ஹீரோவுக்கு ஃபியூச்சர் ஒய்ஃபாக வரப்போகிற ஓரனோட அம்மா இருந்துட்டு தான் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்குறாங்க, இந்த பொண்ணு தானுங்களா அப்படிங்கிறதுக்கு. ஆமாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கா, சூப்பராக இருக்கா, ஃபோட்டோவில் பார்த்ததை விட நல்லாவே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்துட்டு இருக்கப்போ அங்கே இன்னொருத்தனை காட்டுறாங்க. இவனோட பேர் வந்து ஜேட். 2வது பெரிய லார்ஜஸ்ட் கார்மெண்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி வச்சுருக்கான். நம்மளோட வருங்கால மருமகனுக்கு இவன் தான் ஃபஸ்ட் காம்படேட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கார்மெண்ட்ஸ் அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனியை ஃபஸ்ட்டாக இருக்கிறது வந்து தனா பவன். அதில் தான் இப்போ நம்ம ஹீரோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா தான் ஷேர் ஹோல்டராக இருக்காங்க. நம்ம ஹீரோயினோட அப்பா தான் அந்த கம்பெனியில் மேஜர் ஷேர் ஹோல்டராக இருக்காங்க. நம்ம மருமகனுக்கு இவன் தான் நம்பர் 1 காம்படேட்டர் அப்படின்னு சொல்ல, இப்படி என்ன வரவங்க போகிறவங்க எல்லாம் கேட்டுட்டு இருக்க, கொஞ்சம் சோஷியலாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ஓரனோட அப்பா தான் ஒய்ஃபை கூப்பிட்டு போக இந்த பக்கம் பாயல் இறங்கி வரா, டேடின்னு ரெடின்னு சொல்லிட்டு. அப்போ சர்வன்ட் லேடி வந்து ஐயோ அப்பா கிளம்பிட்டாருங்களேம்மா அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் கூட பெத்த பொண்ணு மேலே பாசமே கிடையாது. எப்போ பார்த்தாலும் அந்த ஹீரோயின் பியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே தான் பாசத்தை கொட்டுறாரு. சொந்த அண்ணன் பொண்ணு மேலே இருக்கிற பாசம் பெத்த பொண்ணு மேலே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவன் இங்கே வெசனப்பட்டு உட்கார அந்த பக்கம் சித்தப்பா வந்துடுறாங்க. ஓரனோட அம்மா அப்பா நம்ம ஹீரோட அம்மா அப்பாவெல்லாம் பார்த்து பேசிட்டு இருக்கப்போ அவங்களாம் சொல்கிறாங்க, இவங்க தான் இப்பொழுதைக்கு தனபவன் கம்பெனிக்கு வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேச, என்னங்க உங்கள் பொண்ணு பாயல் வரலையே அப்படிங்கிறதுக்கு இல்லைங்க, கொஞ்சம் ரெடியாக லேட் ஆகிட்டு இருந்தா நான் கிளம்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறமா அந்த ஃபங்க்ஷனுக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாயல் உட்காந்துடுறா. அப்போ ஹீரோ கிட்ட இருந்து கால் வருது, என்ன பாயல் கிளம்பலையே அப்படிங்கிறதுக்கு, நான் கிளம்பல எனக்கு வரதுக்கு பிடிக்கலங்கிறாங்க. ஐயோ உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான் இருந்தேனே அப்படின்னதும், நீ பேசுறேன்னா நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாயல் கிளம்புறா. இந்த பக்கம் ஹீரோயின் வந்து உங்கள் ரூமில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, வாக் ஷோ நடக்கணும் இல்லையா, ஸோ அதுக்காக வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறப்போ சடார்னு அங்கே ஓரன் வராங்க. ஓரனை பார்த்தோன்னா ஹீரோயினுக்கு பிடிக்கிறது இல்லை, பட் ஓரன் வந்து ரொம்ப ஸ்வீட்டு, நீங்கள் தாங்க எனக்கு ரோல் மாடல், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், நீங்கள் எனக்கு அட்வைஸ் கொடுங்க, எப்படி நடந்துக்கணும், எந்த மாதிரியான ஆட்டிடியூடோட நான் வாக் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுங்கள், ஏன்னா எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, உங்களை பார்த்து தான் இந்த ஃபீல்டுக்குள்ளேயே நான் வந்து அப்படி இப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு சுத்தமாகவே ஓரனை பிடிக்கல. அப்படியா ஓகே எனக்கு டைம் ஆச்சு, நான் ரெடி ஆகணும், நீ ரெடியாக வந்து நிற்கிறேன், நான் ரெடி ஆகணும்ல அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுட்டு ஃபஸ்ட்டு கதவை தாழ் போடுங்க, என்னோட பர்சனல் ரூம்னு நினச்சேன், யாரும் வந்துட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை தாழ் போட்டுக்கிறாங்க. ஹீரோயின் என்ன தான் இன்சல்ட் பண்ணாலும் அதை ஓரன் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அடுத்து வாக் ஷோ ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது ஒரு சேரிட்டிக்காக நடத்தப்படுறது, 2 கம்பெனிங்க சேர்ந்து தான் நடத்துகிறாங்க. இந்த வாக் ஷோவில் வர்ற எல்லா அமௌண்ட்டையுமே சேரிட்டிக்கு கொடுத்துருவாங்க. வாக் ஷோ ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருமே வந்துட்டு சூப்பராக ஒயிட் கலர் தீமில் தான் ரெடி ஆயிருக்காங்க. அதில் நடக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஜேடுன்னு நம்ம ஒருத்தனை பார்த்தோம் இல்லைங்களா, அவனுக்கு ஹீரோயினை பிடிச்சிருக்கு போல இருக்குது. ஹீரோயினை மட்டும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஓரன்
நடந்து வரா. அவள் வர்றப்போ ஸ்கிப்பாகி விழுந்துடுறா. கொஞ்சம் அவமானமாகவும் போயிடுது. எல்லாரும் ஒரு மாதிரி மூஞ்சி பார்த்துக்க பின்னாடியே வாக் பண்ணிட்டு வந்த ஹீரோயின் தான் கை கொடுத்து தூக்கி விடுறாங்க. ரொம்ப இவளுக்கு ஆர்னுக்கு டச்சிங்காக போயிடுது. பரவாயில்ல இவ்வளோ நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதையும் ஆட்டிடியூடோட தான் ஹீரோயின் பண்ணுறா. அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்ட் ஆஃப் வாக்கிங் இருக்குது. அதுக்காக ரெடி ஆகிறதுக்காக எல்லாரும் ரூமுக்கு வந்ததும் ஓரன் ஓடி வந்து நம்ம ஹீரோயினை கட்டி பிடிச்சி ரொம்ப தேங்க்ஸ், நீங்கள் எனக்கு ரொம்ப எலிகண்ட்டாக ஹெல்ப் பண்ணீங்க, நீங்கள் மட்டும் இல்லைன்னா ரொம்ப அவமானமாக போயிருக்கோம், ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி ஹக் பண்ணிக்க. ஹீரோயினுக்கு பிடிக்கிறதே இல்லை மூஞ்சில் மட்டும். அப்படியா தேங்க்ஸா வெல்கம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சிடுறா. அதே மாதிரி ஓரன் போனதும் இதுக்கப்புறம் அவன் எனக்கு முன்னாடி நடக்கிற மாதிரி பார்த்துக்காதீங்க, நான் ஸ்கிப்பாகி விழுந்துருவேன்னு சொல்லிட்டு தான் அவளை காப்பாற்றினேன் அப்படிங்கிறாங்க. இது ஓரன் காதலையும் விழுகுது. பட் ஓரன் அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஓரனோட அம்மாவும் ஓரன் கிட்ட கேட்குறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஹீரோயின் எனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணா பார்த்தீங்களா, இதனால சொன்னா அவன் ரோல் மாடல்னு சொல்லி கூப்பிட்டு வர இப்போ ஹீரோவும் பாயலும் வந்துடுறாங்க. பாயல் வந்தோன்னா அப்பா கிட்ட தான், அதாவது சித்தப்பாட்ட தான் பயங்கரமாக சத்த போடுறா. உங்களுக்கு நான் தான் பொண்ணு, இதுக்கு என்ன விட்டு வந்தீங்க அப்படிங்கிறதுக்கு, நீ ரெடியாகி வர்றதுக்கே பார்த்து எவ்வளோ லேட் ஆயிடுச்சுன்னு, அப்படி உன் கூட நான் வந்திருந்து இன்னும் பிக்கப் பண்ணிட்டு வந்திருந்தேன் அப்படின்னா இப்போ நான் ஃபர்ஸ்ட் ரவுண்டே நான் மிஸ் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறாங்க. இந்த பதிலை தான் எதிர்பார்த்தேன், அப்படியே அச்சு பெறலாமல் சொல்கிறீங்க அப்படின்ட்டு அடுத்த செகண்ட் ரவுண்டுக்கு எல்லாருமே ரெடியாகி உட்காந்துருக்காங்க. அடுத்த செகண்ட் ரவுண்டில் தான் மிகப்பெரிய ஆப்பே நம்ம ஹீரோயினுக்கு இருக்குது. இந்த பறவைகள் விலங்குகள் எல்லாம் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு மாடலும் வாக் பண்ணுறப்போ பறவைகள் எல்லாம் இருக்கிற கேஜை தூக்கிட்டு நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம ஹீரோயினுக்கு தான் பறவைகள்லாம் சுத்தமாக ஆகாதே. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் தான் இங்கே வாக் பண்ணுற எல்லா மாடல்ஸுக்குமே மையமாக இருக்க போகிறாங்க. அதாவது எல்லாருக்கும் ஒரு காஸ்டியூம் இருந்தால் நம்ம ஹீரோயின் மட்டும்தான் ஒரு குயின் மாதிரி காஸ்டியூம் போட்டிருப்பாங்க ரெட் கலரில். இல்லை இது நீங்கள் சொல்லியிருக்கணும், எனக்கு பறவைகள்லாம் பிடிக்காது, நான் அந்த கேஜை தூக்கிட்டு இருக்கவே மாட்டேன், எனக்கு வேண்டாம், இதை ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தீங்கன்னா இந்த வாக் ஷோக்கு நான் வந்திருக்க மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு அந்த வாக் ஷோவை அரேஞ்ச் பண்ண அவங்களும் மேடம் புரிஞ்சுக்கோங்க, இந்த பணமெல்லாம் சேரிட்டிக்கு போகுது, குழந்தைங்களுக்கு போகுது, புரிஞ்சுக்கோங்க, என்னதான் சொன்னாலும் ஹீரோயின் ரெக்வஸ்ட் பண்ணலாம் இல்லையா, இது பாருங்கள் எனக்கு இந்த மாதிரி பேர்ட் ஃபோபியா இருக்குது, எனக்கு பேர்ட்ஸை பார்த்தா பயம், அப்படி சொல்கிறது இல்லை, இதெல்லாம் ஃபஸ்ட்டே சொல்லிட்டீங்கன்னா வந்திருக்க மாட்டேன், உங்களுக்கு கொஞ்சம் கூட அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப திமிராவே பேசுகிறா. அப்போ ஹீரோயினோட லேடி அசிஸ்டண்ட்டும், மேடம் இது சேரிட்டிக்காக நடக்கிற வாக் ஷோ, இதில் நாம் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் போகணுங்கிறதுக்கு இதை நான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி வாக் பண்ணுறேன்னு நினைக்கிறியா, இந்த மாதிரி பல ஷோஸில் நான் வாக் பண்ணியிருக்கேன், எனக்கே சொல்லி கொடுக்குறியா, என்னால் அந்த கேஜில் தூக்கிட்டு இருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் ரெண்டாவது ரவுண்டில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணிக்க மாட்டேன், வாக் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. இதை ஆர்கனைஸ் பண்ணவங்க எல்லாரும் பின்னாடி கெஞ்சுறதுக்கு, பேர்ட்ஸை பார்த்தலன்னு கருவறுப்பாக இருக்குது, எனக்கு பிரச்சனை இருக்குது, என்னால் முடியாது அப்படின்னு திமிரா போகிறப்போ இதெல்லாம் கேட்டிருந்த உடன் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் விழுந்தப்போ நீங்கள் தான் எனக்கு காப்பாற்றினீங்க, உங்களோட கேஜியும் நானே தூக்கிட்டு உங்கள் பக்கத்தில் நிற்கிறேன், உங்களை தானே தூக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இதை கேட்குற ஹீரோயினும் சரி மற்றவங்களும் சரி, ஓகே இது கொஞ்சம் ப்ராப்ளம் சால்விங் மாதிரி தான் இருக்குது, பாதியில் விட்டு போனால் எனக்கும் கெட்ட பேர், ஓரன் எப்படி ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசார தேங்க்ஸ்னு கூட ஓரனுக்கு ஹீரோயின் சொல்கிறது இல்லை. ஓகே நீ கேரி பண்ணிக்கவே இல்லை, என்கிட்டயே வந்துடக்கூடாது, அப்படியும் அப்பவும் திமிராக தான் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் வாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினுக்காக அந்த புறா இருக்கிற கேஜை எடுத்துகிட்டு நடக்கிறது ஓரன் தான். எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோக்கு பக்கத்தில் தானே பாயல் உட்காந்துருப்பா. ஓரனுக்கு இந்த காஸ்டியூம் சூட் ஆகவே இல்லை அப்படின்னு பாயல் சொல்ல, அவளை பற்றி அப்படி சொல்லாதேன்னு ஹீரோ சொல்கிறப்போ பாயல் இருந்துட்டு, புரியுது உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி சொன்னால் உனக்கு தானே கோவம் வரும் அப்படிங்கிறாங்க. இல்லை அவள் எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை அப்படிங்கிறாங்க. என்னடா வளர்ற கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைங்கிற, பட் கல்யாணம் பண்ணுறதுக்கே ஓகேன்னு சொல்லிட்டேன், அரேஞ்ச் மேரேஜுங்கிறதுனால ஓகேன்னு சொன்னி அப்படிங்கிறாங்க. ஹீரோவுக்கு ஆரனை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறதே சரியாக தெரில, ஆனால் கல்யாணம் பண்ணுறதுக்கே ஓகேன்னு சொல்லியிருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. அதுக்கப்புறம் எல்லாரும் வாக் பண்ணி முடிச்சிடுறாங்க. நம்ம ஹீரோயின் சென்டர் ஆஃப் த ஸ்டேஜில் நிற்கிறப்ப தான் மிகப்பெரிய குண்டே தூக்கி போடுறாங்க. ஆக்சுவலாக எல்லாருமே கேஜ் எடுத்துகிட்டு தான் நடக்கணும் அப்படிங்கிறது, ஆனால் இந்த ஸ்டேஜுக்கு பின்னாடியே நிறைய பெரிய கேஜில் வச்சு அதுக்குள்ளே பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இது ஹீரோயினுக்கே தெரியாது. ஹீரோயினோட லேடி அசிஸ்டண்ட்டுக்கும் லேட்டாக தான் தெரிய வந்திருக்கும். ஐயோ என்ன சொல்கிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி பேர்ட்ஸை பார்த்துன்னு ஹீரோயின் ஷாக் ஆகிட்டா. இதை சித்தப்பா பார்த்துட்டு, ஐயோ இவளுக்கு பேர்ட் ஃபோபியா இருக்குது, இவள் பயந்துருவாள் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் தெரியுது. இதை புரிஞ்சுக்கிட்டு சித்தப்பா டக்குன்னு ஸ்டேஜ் கிட்ட அம்மா இதை பாரு சித்தப்பா நான் இருக்கேன், நீ எதுக்கும் பயப்படாத, நீ அதையெல்லாம் எதையும் பார்க்காத, சித்தப்பாவை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பா மாதிரி கைட் பண்ண ஹீரோயினுக்கு கொஞ்சம் தேவலாம் போல இருக்குது. அவரை பார்த்தோன்னா கொஞ்சம் தைரியமாகவும் இருக்குது. ஓகே நாம் நம்புற ஒரு பர்சன் நம்ம கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ அந்த வாக் ஷோவை முடிச்சுடுறாங்க. இப்படி தன்னோட அப்பா போய் அவளை பேம்பர் பண்ணிட்டு இருக்கிறது பாயலுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. எப்படியோ வாக்கெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமாக எல்லா மாடல்ஸும் நிற்கணும், கடைசியாக போஸ்ட் கொடுக்கணும் இல்லையா. அந்த சமயத்தில் நம்ம ஹீரோயினோட அந்த பேர்ட் கேஜை தூக்கிட்டு நிற்கிறது ஓரன் தான். ஓரன் அப்படி நிற்கிறப்போ இந்த பாயலுக்கு ஹீரோவை பிடிக்குமா இல்லை ஓரனை பிடிக்காதான்னு தெரியல. ஓரனை வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஹீரோவோட கையை பிடிச்சிக்கிட்டு தோல் மேலே சாய இதை பார்க்குற ஓரனுக்கு ரொம்ப ஜெலஸ் ஆகிடுது. அந்த கேஜை அப்படியே பக்கத்தில் ஹீரோயின் கிட்ட கொண்டு போகிறான். அவ்வளோதான், ஹீரோயினுக்கு பேர்ட்ஸ்னாலே ஆகாது. அந்த கேஜை தள்ளி விட்டதும்
அது கீழே விழுந்து ஓப்பன் ஆகிக்குது. ஸ்டேஜுக்கு பின்னாடியெல்லாம் கேஜ் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த கேஜி சரி லாக் பண்ணியிருக்க மாட்டாங்க போல இருக்குது. எல்லா பேர்ட்ஸும் வெளியே வந்துடுது. ஹீரோயின் அப்படி ஸ்டேஜ்லேயே விழுந்து ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்க மீடியாவுக்கு வேறு என்ன வேணும், எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஸ்டேஜில் விழுந்து போட்டுட்ருக்கிறப்ப கூட இப்படி ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, உங்களுக்கு அதுக்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்திக்கிட்டே தான் இருக்காங்க. எப்படியோ அங்கேருந்து மேனேஜ் பண்ணி ரூமுக்கு வந்துடுறாங்க. வந்தவங்களுக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது. வர அசிஸ்டன்ட் எல்லாரையும் போட்டு அடிச்சே துரத்திடுறாங்க. இப்படி ஹீரோயின் பண்ணுற அட்ராசிட்டிஸ் எல்லாத்தையும் சொர்க்கத்திலிருந்து அவங்க அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. தங்கம் குழந்தை இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறப்போ சீனியர் ஏஞ்சல் வந்துட்டு இது ரொம்ப தப்பு, இது நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. காடஸ் என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணக்கூடாது தான், பட் என் பொண்ணு அவளோட மைண்டையும் அவள் மனசையும் தாண்டி போயிட்டுருக்கா. அப்படி இருக்கிறப்போ ஒரு அம்மாவாக என்னால் எப்படி சும்மா இருக்க முடியுங்கிறாங்க. இந்த சொர்க்கத்தோட ரூலே அதுதான். நீ மண் உலகத்தில் எந்த ஒரு பந்தமும் வச்சுக்கக்கூடாது. உன் பொண்ணுக்கு நீ இப்போ ஹெல்ப் பண்ண போனேன்னா நீ நரகத்துக்கு தான் போவேன் அப்படிங்கிறாங்க. பட் அம்மாவாச்சே, நான் நரகத்துக்கு போகிறதுக்கும் ரெடியாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. இப்படி நீ சாக்ரிஃபைஸ் பண்ணுறதால எதுவுமே மாறிட போகிறது கிடையாது. நீ பண்ணுறதை பார்த்து இங்கே சொர்க்கத்தில் இருக்கிறவங்களும் இதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. நீ ஒரு பேட் எக்ஸாம்பிளாக மாறிடுவேன். அதுக்கு பதிலாக வேற ஒன்று உன் பொண்ணுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதோட எங்கள் எபிசோடு முடியுதுங்க. இதுக்கப்புறம் நடந்தது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த ஃபர்ஸ்ட் எபிசோடு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய எக்ஸ்பிளேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் என்னோட மற்ற சேனல்ஸோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. என்னை பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்கள். என்னோட மற்ற சேனல்ஸும் ஒன்ஸ் போய் விசிட் பண்ணுங்கள். பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள்.